ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு இன்ஸ்டன்ட் இட்லி பொடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இட்லி பொடி காலி ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம கடையில் வாங்க வேண்டியதில்லை. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம குயிக்காக நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை கூட இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இருக்கிற பொருளை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி. ஏன்னா மழை நல்லா பெஞ்சிட்ருக்கா, மழை சீசன், நம்ம வெளியில் போக முடியல, கடைக்கு போக முடியல, மழை விடாமல் பெஞ்சிட்டு இருக்கு. கருவேப்பிலை காலி ஆகிடுச்சு. அகெயின் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் எடுத்திருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். நான் கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் உளுந்து, 4 வரமிளகாய் எடுத்திருக்கேன், கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் போல் எள் எடுத்திருக்கேன். வெள்ளை எள் எடுத்துக்கோங்க, இல்லைனா கருப்பு எள், ரெண்டுத்தில் எதுனாலும் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பெருங்காயம் மட்டும் இதில் போட்டு நீங்கள் வறுத்திங்கன்னா கூட வறுபடாது. நான் எப்பவுமே கட்டி பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் நீங்கள் பெருங்காயத்தை கொஞ்சமாக ஆயில் விட்டு ஆயிலில் பொரித்து எடுத்துக்கோங்க. மற்றபடியாக ஒன்றும் இல்லை, எல்லாமே ஆயில் இல்லாமலே வறுத்துக்கலாம். இப்போ எள்ளையும் நான் ஃப்ரை பண்ணி தட்டில் போட்டாச்சு. எள் ஒரு அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எள் மணமாக இருக்கிறதுக்காக நம்ம சேர்க்குறோம். எல்லாமே பொன்னிறமாக வறுத்தாச்சு. ஏலக்காயும் கொஞ்சமாக ஆயில் விட்டு, ஏலக்காய்ன்னு சொல்கிறேன், பெருங்காயத்தையும் நம்ம கொஞ்சமாக ஆயில் விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம சூப்பராக நல்ல முறுமுறுன்னு கிறிஸ்பியாக மெல்லிசான தோசை ஊற்றியாச்சுங்க. தோசைக்கு தான் வச்சு நம்ம இட்லி பொடி சாப்பிட போகிறோம். தோசைக்கும் நல்லாயிருக்கும், இட்லிக்கும் நல்லாயிருக்கும் இந்த பொடி. பொடி தோசை கூட செய்யலாம், அந்த பொடி போட்டு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் பொடி தோசை சாப்பிட மாட்டேன், அதனால தான் சைடு பொடி தொட்டுன்னு சாப்பிடுவேன். பொடி தோசை எனக்கு பிடிக்காது, அதனால் பொடி ரெடி பண்ணிட்டேன். தோசை பொடி இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதாங்க டிஃபனு. உங்கள் வீட்டில் என்ன டிஃபன் அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாேருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ.